எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு senthamizhfromhk. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குவாரண்டைனில் நாங்கள் இங்கே என்னென்ன ஃபுட்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அதுங்க நான் மெயினாக ஃபுட்டு சொல்கிறேன்னா, ஃபுட்டு ரொம்ப முக்கியம் நமக்கும். அண்ட் இன்னொரு கண்ட்ரிலேருந்து நம்ம இந்தியா தவிர, நம்ம ஊர் தவிர வேறு கண்ட்ரிலேருந்து வரோன்னா, சிங்கப்பூருக்கு வரோன்னா, சிங்கப்பூரில் நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ஸோ டேரெக்டாக நம்ம வேறு கண்ட்ரிலேருந்து இங்கே வரோன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை நாங்கள் எப்படிலாம் ஃபீல் பண்ணோம் அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் முன்னாலே மாராக்காக இது கொடுத்தாங்க, பியூரிலாம் கொடுத்தாங்க. ஹெயின்ஸ் பிராண்டோடது ஆப்பிள் பியூரி, கேரட் அந்த மாதிரி ஜெல்லாம். இது ரொம்ப பிடிச்சிது மாராக்கு. அண்ட் இதுதான் வாங்கியிருந்தேன். இதுதான் அவனுக்கு மறுநாள் கொடுத்துருந்தோம். இதுக்கு நைட்டு என்ன பண்ணோன்னா, நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து அங்கேயே கோவிட் டெஸ்ட் கொடுத்தோம் இல்லையா. ஸோ அதோட ரிசல்ட் நைட் அனுப்பிச்சாங்க. அது நெகட்டிவ் தான். 7 days கழித்து இன்னொரு டெஸ்ட் எடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இது ஹாங்காங்கில் நான் பேக் பண்ணிக்கிட்டதுங்க, கையில் எடுத்த லக்கேஜ். இது நம்ம 7 days குவாரண்டைன் இருக்கோன்னா, கண்டிப்பாக குழந்தை வச்சுருக்கோன்னா நம்ம எல்லா நாளும் வெளிலலாம் வாங்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஃபுட் அரிசி, பருப்பு அது எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேன். கூட மிக்ஸி எடுத்துக்கிட்டேன். இது நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ டூரிஸ்ட்டாக போகிறோனாலாம் இல்லை, நம்ம அங்கேயே நம்ம போகிறோன்னா, ஸோ இதெல்லாம் கையில் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அவசியமானது. இது மிக்ஸி ரொம்ப ரொம்ப முக்கியம் மாவரைக்க. அண்ட் அன்றைக்கி நைட்டுக்கு நான் நம்ம உடனே ஊற வச்சு அரைக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் அங்கேயே ஊர்லேருந்தே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் மாவு பேட்டர் ஒன்று. இதை தான் நைட்டுக்கு நான் தோசை ஊற்றிட்டு ஒரு சின்ன சட்னி மாதிரி, உடச்சக்கல்ல மட்டும் சீரகம் போட்டு ஒரு சட்னி மாதிரி அரைச்சிக்கிட்டேன். தேங்காய்லாம் அப்போ இல்லை. அண்ட் காய்கறிலாம் எடுத்துகிட்டு வர முடியாது, அது வேணால் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இந்த பேன்லாம் பார்த்திங்கன்னா இங்கே இருந்தது. நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி தான் இருந்தோம். ஸோ அதனால் இங்கே இருந்தது. அண்ட் இது பார்த்திங்கன்னா நாங்கள் அப்பப்போ வாங்கினோம், எல்லா நாளெல்லாம் வாங்கலை. அதுவும் மேக்ஸிமம் பிரேக்ஃபாஸ்ட் நானே பண்ணிவிடுவேன். லன்ச்சு தான் எப்போனா வாங்கிட்டு இருந்தோம். அண்ட் நைட்டுக்கு தோசை ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இங்கே இந்த காஃபி பவுடர் எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரிங்க. அந்த டேவிட் ஆஃப் காஃபி கொடுத்தாங்க, அந்த பவுடர் இருந்தது. சான்ஸே இல்லைங்க, செம்ம சூப்பராக இருந்தது. சுகர், க்ரீமர் எல்லாமே இருந்தது. நான் பிளாக் காஃபி ரொம்ப வருஷமே ஆகிடுச்சு பிளாக் காஃபி குடிச்சு. அதனால் அது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேவிட் ஆஃப் காஃபி பவுடர் தான் போட்டுட்டு அதில் சுகர் போட்டு நம்ம ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி குடித்தோம். அப்பா சான்ஸே இல்லை, செம்ம சூப்பராக இருந்தது. நார்மல் பிளாக் காஃபி தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப சுகர் போடல. அண்ட் இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு சிங்கப்பூர் பிரியாணி. இது நாங்கள் சாட்டர்டே சண்டே மதியத்துக்கு இது வாங்கினோம். 5 பேரில் தான் வாங்கினோம் இந்த பிரியாணி. ஒரு மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் ஒரு காம்போ மாதிரி வாங்கியிருந்தோம். அதில் என்னென்ன இருந்தது பார்த்திங்கன்னா, கொஞ்சம் பிரியாணி இருந்தது, இதுதான் அந்த காம்போ. அப்புறம் கொஞ்சம் ஒரு நானு, பட்டர் சிக்கன் டிக்கா இது இருந்தது. அண்ட் இது ஒரு காம்போ. இது கூட குலாப் ஜாமுன் அவங்களே கொடுத்துருந்தாங்க. ஸ்வீட்டில் ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரசமலாய் கொடுத்தாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ஓகேங்க. அதாவது ரொம்ப நம்ம ஊரில் சென்னையில் நம்ம தமிழ்நாட்டிலலாம் சாப்பிட்ற மாதிரி இல்லை. பட் டேஸ்ட் வைஸ் ஓகே. இது 5 பேராகவே இருந்தாலும் ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே அது வேரி ஆகுது. அதாவது ரொம்ப ஸ்பைஸியாலாம் இல்லை, நார்மல் டேஸ்ட்டாக இருக்குது. அண்ட் ஓகே, எங்களுக்கு ஓகேவாக இருந்தது, நல்லா தான் இருந்தது மாதிரி இருந்தது. அண்ட் ஆப்பிள் இது அதான் ரசமலாய் நாங்கள் வாங்கியிருந்தோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மீன் குழம்பு மட்டும் குழம்பாக வாங்கியிருந்தோங்க. ஏன்னா அது நம்ம மறுநாள் தோசை மாவு வச்சுருக்கோம்ல. ஸோ தோசைக்கு மட்டும், இட்லிக்கு அது மாதிரினா மீன் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் முடிஞ்சது. அன்றைக்கி நைட்டு, ஃபஸ்ட் டே நைட்டு இது பார்த்திங்கன்னா வியூ செம்மையாக இருக்கும் சிங்கப்பூரில். ஸோ எல்லோரும் தூங்கிட்டாங்க. குழந்தைங்களாம் தூங்கும்போது தான் எடிட் பண்ண முடியுமா. ஸோ அதனால் அந்த டைமில் நான் சும்மா லைட்டாக உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்துட்ருந்தேன். இதுதான் இந்த டேபிள் செட்டப்பில் செம்மையாக இருந்தேங்க. இந்த லேம்ப் ரொம்ப பிடிச்சிருந்தேங்க. நான் தனியாக ஒரு வீடியோவே எடுத்தேன், நான் உங்களுக்கு அது போடுறேன். அண்ட் நான் ஹாட் வாட்டர் வச்சுப்பேன் எப்பயுமே பக்கத்தில். அண்ட் இது பார்த்திங்கன்னா மறுநாள் மதியம் நான் அப்படியே கண்டினியூஸாக இருக்கலாம், அது உங்களுக்கே போர் அடிச்சிடும். அண்ட் காலையிலுமே டிஃபன் ஐட்டம் அந்த மாதிரி தான். இது மறுநாள் மதியம் ரைஸ் வச்சுட்டேன், சாப்பாடு வச்சுட்டு மீன் குழம்பு வச்சுருந்தோம்ல, அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் எடுத்து அதை அவனில் சூடு பண்ணிக்கிட்டோம். அண்ட் மைக்ரோவேவில் தான் இருந்தது. இது எல்லாமே இங்கே தான் இருந்தது. அண்ட் ரொம்ப மீன் குழம்பு சூப்பராக இருந்ததுங்க. அது 5 சான்ஸே இல்லை, சூப்பராக இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மறுநாள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சிங்கப்பூர்லேருந்து மழை பெய்யுது. ஸோ அன்றைக்கி தான். அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வந்து பெஞ்சிட்டே தான் இருந்தது. ஸோ இது வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெஞ்சுது அப்போ தான். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள், அதாவது எப்பயுமே நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிடுவோம். அன்றைக்கி மட்டும் வாங்கியிருந்தோம். அது வந்தோடனே மாறா எப்படி வரான், அந்த பார்சல் வந்து நம்ம டோர் தட்டி வெளில வச்சுட்டு போயிடுவாங்க, நம்ம எடுத்துக்கணும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வெஜிடேரியன் தான். அண்ட் இங்கே கோம்லா விலாஸை தான் வாங்கினோம். வெஜிடேரியனுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் வந்து மோஸ்ட்லி செஞ்சுருவோம். பட் இது வந்து அன்றைக்கி மட்டும் வந்து வெளியில் தான் வாங்கியிருந்தோம். அண்ட் பொங்கல் ஃபேவரெட், என்னோடய ஃபேவரெட் பொங்கல், பூரி அது இருந்தோம். அதுக்கு வந்து இந்த சட்னிலாம் அவ்வளோ நிறைய கொடுத்துருந்தாங்க, தாராளமாக பத்துச்சு. நாங்கள் அதுக்கப்புறமே வீட்டில் மாவுக்கும் அந்த சட்னி வச்சுருந்தோம். அவ்வளோ தாராளமாக இருந்துச்சு அது. அப்போ இப்போ மாறா பண்ணிகிட்ருக்க வேலை பாருங்க. கண்ணாடியில் அவனை தான் பார்த்துட்ருக்கான். கொஞ்ச நேரம் பார்த்து அழுவான். மரா வா வா வா. அதுக்கப்புறம் பல்லாப்பழம், இளநீர் எல்லாமே வாங்கினோம். பல்லாப்பழம் வந்து அங்கேயும் இருக்குங்க, பட் டேஸ்ட் வைஸ் வந்து அவ்வளோவா இருக்காது. பட் இளநீர் வந்து நான் எதுக்கு வீடியோ எடுத்தேன் அப்படின்றது நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இளநீர் தண்ணி. இளநீர் தண்ணி வந்து எப்பயுமே சூப்பராக இருக்கும். என்னடா இளநீர்லாம் குடிச்சிட்டு ரிவ்யூ சொல்கிறாங்களேன்னு பார்க்காதீங்க. நாங்கள் இந்த இளநீர் தண்ணிக்காக அவ்வளோ ஏங்கியிருக்கோம். ஹாங்காங்கில் வந்து இளநீர் இருக்குது, பட் அங்கே வந்து எல்லாமே தாய்லாண்ட்லேருந்து வரும். ஆனால் வந்து ஒரு ஸ்மெல் இருக்கும். அதாவது எப்படி அந்த ஸ்மெல் இருக்கும்னா, நம்மளில் வந்து கெட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இளநீர் ஸ்மெல் வரும் அந்த தண்ணி குடிக்கும்போதே. பட் அவங்க வந்து அதுதான் குடிக்கிறாங்க. அது கெட்டு போனதா இல்லை அந்த ஸ்மெல் ஏன் வருதுன்னு கடைசி வரலாம் எனக்கு தெரியல. ஒரே ஒரு டைம் தான் வாங்கி குடித்தோம், அதுக்கப்புறம் குடிக்கிறதே விட்டுட்டோம். நம்ம ஊருக்கு வந்தால் தான் எப்போவுமே குடிப்போம். ஸோ இங்கே வந்து சிங்கப்பூர் வந்து நாங்கள் குவாரண்டைனில் இருக்கும்போது அப்போ தான் இது வாங்கினோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. குடிக்கும்போது அவ்வளோ சந்தோஷம். ரொம்ப வருஷம், அதான் ஒரு வருஷம் கழித்து குடிக்கிறோம். ஸோ அதனால தான் வந்துட்டு நான் இதோட இந்த வீடியோ முடிக்கிறோம். இதுக்கப்புறம் 7 days முடிச்சுட்டு நாங்கள் போய் குவாரண்டைன் டெஸ்ட் எடுத்ததெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். அண்ட் தேங்க்யூ ஸோ மச். நன்றி, வணக்கம்.